ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ சீசன் சேஞ்ச் ஆகிருக்கனால எல்லாருக்குமே சளி காய்ச்சல் இந்த மாதிரி வந்து பெரிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு சிம்பிளாக வீட்டில் வந்து ஒரு மசாலா பால் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சுக்கு, சித்திரத்தை, மஞ்சள் எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகு, இது வந்து திப்பிலி, அப்புறம் ஏலக்காய். இது எல்லாவோட அளவு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது நார்மலாக நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும், இல்லை சில பலசர கடைகள்லேயும் கிடைக்கும். ஸோ அதை வாங்கிட்டு ஒரு 1 டே மட்டும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கணும். நல்லா வெயிலில் காய வச்சா தான் நமக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா ஒரு நாள் காஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம இடிச்சுக்கலாம். நம்ம அந்த மஞ்சள், சுக்கு, சித்திரத்தை இதை மட்டும் இடிச்சுக்கணும். அப்படியே நம்ம மிக்சர் ஜாரில் சேர்த்தோம்னா அரைப்படாது. ஸோ அதனால் இந்த மாதிரி ஒரு கல்லோ இல்லை சுற்றில் இந்த மாதிரி ஏதாவது வச்சு நல்லா இடித்து எடுத்துக்கணும். இது வந்து நான் என்னோடய குழந்தைங்களுக்கு இது தான் நான் வந்து ஒரு வயசுலேருந்து நான் இதை தான் கொடுத்துட்டு இருக்கேன். நம்ம ஒரு நாளைக்கு 1 டைம் இல்லைன்னா அட்லீஸ்ட் வீக்லி 2 கொடுத்தா கூட போதும். நமக்கு வந்து மேக்ஸிமம் சளி வந்து தங்காது. அதே மாதிரி இதில் சுக்கு இதெல்லாம் இருக்கிறதுனால நமக்கு குழந்தைங்களுக்கு பசிக்கலைன்றவங்களுக்கு கூட பசியை தூண்டும், நல்லா ஜீரணமாகும். அதே மாதிரி இது அதிமதுரம், இதுவும் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் இடித்தாச்சு. அதெல்லாம் ஒரு மிக்சர் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஓரளவுக்கு அரைச்சிருச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டால் போதும். நீங்கள் வந்து அதிக குவான்டிட்டி செஞ்சு வச்சோம்னா நமக்கு அந்த காட்டம் குறைஞ்சிரும். ஸோ அதனால் கம்மியாகவே செஞ்சு வச்சுட்டு தேவைப்படும் போது அரைச்சி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு 3 to 6 months வரைக்கும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். இல்லை உங்களுக்கு 1 year தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு அந்த மசாலா பால் பவுடர் வந்து ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ மசாலா பால் எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் 2 கிளாஸ் அளவுக்கு பசும்பால் எடுத்திருக்கேன். அதில் இப்போ ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு அந்த பவுட்ரு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கொதித்து பொங்கி வரவும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். அப்புறம் நம்ம ஒரு பாத்திரத்தில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு வந்து ஜீனி அவாய்ட் பண்ணிவிட்டு நாட்டு சக்கரை இல்லை மண்டவலம் அந்த மாதிரி கொடுங்க. அப்புறம் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அந்த 5 நிமிஷம் நல்லா கொதித்து நம்ம அந்த பவுடர் உள்ள எசன்ஸ் எல்லாம் நல்லா பாலில் இறங்கி நம்ம பால் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. ஸோ அதை இப்போ வந்து டைரெக்டாக அப்படியே ஆட் பண்ணி நல்லா ஆற்றிக்கலாம். நல்லா சூடோடு ஆற்றும் போது அந்த சர்க்கரை எல்லாம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். நம்ம நல்லா ஆற்றிட்டு நம்ம ஃபில்ட்ரு பண்ணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து மார்னிங்கில் கொடுக்கலாம், இல்லைன்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி கூட கொடுக்கலாம். அட்லீஸ்ட் வீக்லி ஒரு 2 இந்த மாதிரி பால் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நல்லாவே ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நல்லா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஒரு டம்ளரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணலாம். ரொம்பவே சிம்பிள் தான். இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி நமக்கு வந்து ஸ்வீட்னஸ்க்கு வந்து நம்ம சர்க்கரை இதெல்லாம் சேர்த்துருக்கும் போது எல்லாருமே வந்து விரும்பி குடிப்பாங்க. ஸோ இது ரெகுலராக யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.